இன்னைக்கு நல்லிக்கறி ஜாலர் பரோட்டா சாப்பிட்டோம். என்ன நினச்சின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னைக்கு வீட்டிலே ஏதாவது எம்மியாகவும் காரமாகவும் ஒரு டிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜாலர் பரோட்டா பண்ணோம். மாவு எடுத்து அது விட்டு பாட்டிலில் ஊற்றி பேனில் அப்படியே கிறுக்கிட்டோம். அப்படியே மேலே நிறைய நெய் அள்ளி ஊற்றி அதுக்கப்புறமா அதை முருக விட்டு எடுத்தோம், பிளேட்டிங் பண்ணோங்க. சும்மா வேறு லெவல்ஸ் பார்க்குறதுக்கு. அதுக்கு மேலே நல்லிக்கறியை ஊற்றி ஒரு வாய் தொட்டு சேதுபதி மாதிரி சாப்பிட்டேன் பாருங்கள். செம்மையாக இருந்துச்சுங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. அல்ட்டியாக சூப்பராக இருந்துச்சுங்க அந்த டிஷ்ஷு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இதுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. பாய் மக்களே.